2012ஆம் ஆண்டின் 22ஆம் இலக்க உள்ளூர் அதிகார சபை தேர்தல்கள் குறித்த கட்டளை சட்டத்தின் கீழ் உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் கட்டளை சட்டத்தின் கீழ் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வவுனியா மாநகர சபை இன்றைய தினம் தன்னுடைய சட்ட ரீதியான அந்த மாநகர சபை என்ற அங்கீகாரத்தை பெற்றுக் கொள்ளுகின்றது. வவுனியா மாநகர சபாவின் இயக்கங்களை நான் சொல்ல வேண்டியிருக்கின்றது. තෝරාපත් කර ගැනීම පිළිබඳව මම අදහස් කිහිපයක් ඉදිරිපත් ස්ථිරත්වයෙන් තෝරා ගන්න ලබන அவர் என்னால் முதல்வராக பிரகடனப்படுத்தப்பட்டார். ප්‍රකාශ කරන්නේ කියලා ඔබට ඉදිරිපත් කිරීමට හැකියාව තියෙනවා. அவ்வாறு கூடுதலான உறுப்பினர்கள் விரும்புகின்ற வழியிலே இந்த தேர்தல் இடம்பெறும். நிகழ்வை சிறப்பாக நடத்தியதற்கு நம்பிக்கை தெரிவித்து இந்த சம்பந்தமாக சில பிரச்சனைகள் இருக்குது. அதை நாங்கள் முன்மொழிவு மூலமாக இந்த நிகழ்வை சிறப்பாக கொண்டு போடாமல் என்னுடைய கருத்தாக இருக்குது. இது முதலாவதாக இந்த மாநகர சபை எல்லைக்குள்ளே போட்டியிட்டு வரக்கூடிய ஒருவர் இருக்கக்கூடிய தகவல்களை அற்ற ஒருவர் இந்த சபையிலே பிரசன்னமாக இருப்பது, இந்த சபையின் தெரிவிலே அவருக்கான அந்த வாக்குரிமையை அளிப்பதன் மூலமாக அவ்வாறான ஒரு முதல்வர் தெரிவு செய்யப்படுவது என்பது ஒரு சரியான ஒரு செயற்பாடாக அமையாது. எங்களுக்கு அது சம்பந்தமான ஆட்சேபனைகள் இருக்கிறபடியாக நான் அந்த கருத்தை இங்கு முதலாவது முன்வைக்கிறேன். இது சம்பந்தமாக ஆணையாளர்களே அமைதியா இருக்கும். இந்த விடயம் இது சம்பந்தமான கருத்துரைகள் உங்களுக்கு இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அது வேற விடயம். ஆனாலும் உங்களுக்கு கசட் பண்ணப்பட்ட மெம்பர்ஸ் வந்து அவர்களை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இருக்கும் பட்சத்திலே உரிய நீதிமன்ற அனுமதியுடன் அவர்களை நாங்கள் விலக்கிக் கொள்ளலாம். ஆனால் இப்பொழுது நாங்கள் அதை விலக்கிக் கொள்ள முடியாது. எங்களோட முன்வன்மை சொல்லியிருந்தால் அந்த 3 பேர் தெரிவு அம்மையாராங்களே இன்னொரு விளக்கம். 3 தெரிவு ஏற்படும் பொழுது கடைசியா குறைஞ்ச வாக்குள்ளவரை நீக்கி விடுவதாக நீங்கள் கூறுகிறீர்கள். அவர் புறவில் நடக்கிற தெரிவு 2 வாக்களிக்கிற உரிமை இருக்கா? சொன்னால் தற்போது அந்த பிரதிநிதியை உள்வாங்கி எடுக்கக்கூடிய முடிவிலே இந்த நீதிமன்ற முடிவுக்கு பின்பாக வரக்கூடிய மாற்றங்கள் நிறைய செல்வாக்கு செல்லும். அப்படிதான் இப்ப இந்த கூட்டம் நடந்த சந்தர்ப்பத்துல அவர் கெசட்டடான மெம்பர் சம்பந்தமாக எங்களுக்கு நீதிமன்றத்திலிருந்து எந்த விதமான கடைசியத்தில் அறிவித்தல் வேற இல்ல. நாங்க நினைக்கிறோம் இது கூடுதலாக நேரத்தை இதுல போகிறோம் என்று நினைக்கிறோம். நாங்க புரியதுக்கு வருவோம். இப்பொழுது தங்களை முதல்வராக ஒருவரை பிரேரிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். දැන් මේ අවස්ථාවේ අදටත් කෙනෙක් වශයෙන් තෝරා ගැනීමට අවශ්‍ය යෝජනා කිරීමට ඇති අවස්ථාවයි. அப்துல் ரசூல் முகமது லரீஃப் ஆகிய நான் சுந்தர்லிங்கம் காண்டிகள் என்பவரை முதல்வராக தெரிவு செய்திருக்கிறேன். லரீஃப் மஹத்தாගේ කැමැත්ත කාන්දීපන් මහත්තයාට යෝජනා කරනවා. කාන්දීපන් මහත්තයාගේ කැමැත්ත වෙනසව කාන්දීපන් මහත්තයා කැමැත්ත ප්‍රකාශ කළා. கந்தையா விஜயகுமார் ஆகியனா கந்தையா ஆகியனார் சிவசோதி சிவசங்கர் என்பவரை வவுனியா மாநகர சபை முதல்வராக முன்மொழிந்தார். உங்களுக்கு இதுல விருப்பமா? எனக்கு முழுமையான சம்மதத்தை வேறு தெரிவுகள் இருக்கின்றனவா? තවත් තෝරා තත්ත්වයක් ගැන තිබේද? යෝජනා කිරීම
தெரிவுகள் இல்லாத சந்தர்ப்பத்தில் சுந்தரலிங்கம் காண்டீவன் වෙනත් යෝජනා නොමැති බැවින් සුන්දරලිංගම් කාන්දීපන් මහත්මයා சிவசோதி சிவசங்கர் සිරසුන්දර මහත්මයා ஆகிய இரு உறுப்பினர்களும் යන දෙදෙනාම முதல்வருக்கான வேட்பாளர்களாக இங்கே இருக்கிறார் අගරාධිපති වශයෙන් என்பதை நான் பெயர் குறிப்பிடுகின்ற உறுப்பினர்கள் வெளிப்படையாக வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். නොයේ දෙදෙනා වෙතින් පවත්වන මත විමසීම මධ්‍යස්ථ මත විමසීම රහස් මත විමසීමත් එහිමත් ලෙස විවෘත මත විමසීමත් කියලා කොහොසාරිස්ගේ නම් වශයෙන් ඉදිරිපත් කරනකොට ඔබේ අදහස් ඉදිරිපත් කරන්න පුළුවන්. சுந்தரலிங்கம் காண்டீவன் විවෘත මත විමසීමක් එක මගේ අදහස அப்துல் லத்தீப் முகமது முனவர் රහස් මත විමසීම பாரூக் பர்ஷான் රහසියවකන. රහස් මත විමසීම சிவசுப்பிரமணியம் பிரேமதாஸ் රහසියවකන. கண்ணையா விஜயகுமார் රහසිය වාකන. රහස් මත විමසීම கனகரத்னம் கிருஷ்ணதாஸ் රහසිය වාකන. රහස් මත විමසීම லக்ஷனா நாகராஜன் ஜெயசேகர ஆராய்ச்சிக்கு தம்மிக்க லலித் ஜெயசேகர රහසිය கலவலதுங்க லேக்கம் லகே விபுலகுமார රහසිය சிவலிங்கம் ரவீந்திரன் අපලි. අයම ප්‍රායනදාල්. විවෘත මත විමසීම ஸ்ரீ சந்திரராஜா அருணன் ඔකෙරින් විවෘත මත විමසීම சிவசோதி சிவசங்கர் රහසියවකන. රහස් මත විමසීම ருத்ரசிங்கம் யோகேஸ்வரி පරිසංග වාදන வைரமுத்து வரலட்சுமி වෛරම ரவீந்திரன் லக்ஷிகா சஜீவினி அபிஷேக் பகிரங்கமா நடராஜா தர்மரத்னம் பரமேஸ்வரன் கார்த்திவன் சிவராமலிங்கம் கிரிதரன் முகமது ஷரீப் அப்துல் காரி அப்துல் ரசூல் முகமது லத்தீப் විවෘත මත විමසීම இதிலே මේදී විවෘත මත විමසීම සඳහා 11 දෙනෙකුත් ரகசிய வாக்கெடுப்புக்காக රහස් මත විමසීම සඳහා 10 දෙනෙකුත් தேர்ந்தெடுத்துள்ளார்கள். තෝරාපත් කිරීම දෙනවා. எனவே பகிரங்க வாக்கெடுப்பு மூலம் இந்த முதல்வர் தெரிவு இடம்பெற உள்ளது. ඒ නිසා විවෘත මත විමසීමක් මත මේ ඡන්ද දෙනවා. நான் பெயர் குறிப்பிடப்படுகின்ற என்னால் குறிப்பிடப்படுகின்ற உறுப்பினர்கள் தாங்கள் யாரை தெரிவு செய்கின்ற அப்துல் லத்தீப் முகமது முனவர் பாரூக் பர்ஷான் සිවසෝදි සිවසකන. சிவசுப்பிரமணியம் பிரேமதாஸ் සිවසෝදි සිවසකන. கண்ணையா விஜயகுமார் සිවසෝදි සිවසංග. கனகரத்னம் கிருஷ்ணதாஸ் සිවසෝදි සිවසංග. லக்ஷனா நாகராஜன் ஜெயசேகர ஆராய்ச்சிக்கு தம்மி லலித் ஜெயசேகர
වැලවැලතුංගා ලේකම් ලගේ විපුලකුමාර සිවලිංගම් රවීන්ද්‍රන් சுந்தரலிங்கம் காண்டிகள் ஸ்ரீஸ்கந்தராஜா அருணன் சுந்தரலிங்கம் காந்திகள் சிவசோதி சிவசங்கர் சிவசோதி சிவசாமி உருத்திரசிங்கம் யோகேஸ்வரி வைரமுத்து வரதலட்சுமி ரவீந்திரன் லக்ஷிகா சஜீவினி அபிஷேக் நடராஜா தர்மரத்னம் பரமேஸ்வரன் கார்த்திவன் சிவராமலிங்கம் கிரிதரன் முகமது ஷரீப் அப்துல் காரி அப்துல் ரசூல் முகமது ரபீப் சுந்தரலிங்கம் காந்திகள் இந்த வாக்கெடுப்பின் அடிப்படையில் මනාප ප්‍රකාශ කිරීම මත சுந்தரலிங்கம் காஞ்சிவன் 11 வாக்குகளையும் සුන්දරලිංගම් කාන්දීපන් මහත්මයා මනාප 11කුත් சிவசோதி சிவசங்கர் 10 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார். සිවසෝදි සිරිසංගර මහත්මයා එකකුත් ලබාගෙන තිබෙනවා. அந்த அடிப்படையில் அதிகமான வாக்குகளை பெற்ற ඒ අනුව බහුතර මනාපයක් ලබාගත් சுந்தரலிங்கம் காண்டீபன் அவர்களை සුන්දරලිංගම් කාන්දීපන් මහත්මයාව வவுனியா மாநகர சபையில் වවුනියා මහනගර සභාවේ முதல்வராக இந்நாள் தெரிவு செய்தார். ஆசனத்தில் வந்து அமருமாறு அன்புடன் මීළඟ අවස්ථාව பிரதி முதல்வர் தெரிவு இடம்பெற உள்ளது. නියෝජ්‍ය නගරාධිපති කෙනෙක් පත් කර ගැනීම නගරාධිපති කෙනෙකු பிரதி முதல்வராக இவ்வாறே அந்த தெரிவு இடம்பெறும். அந்த வகையில் ஒருவரை முன்மொழிந்து வழிமொழியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். නගරාධිපති කෙනෙක් වශයෙන් මුලින්ම ගෙන් තෝරා පත් කර ගන්නවා. ඒ සඳහා යෝජනා ඉදිරි කරන මෙන් ඉල්ලා සිටිනවා. சிறிஸ்கந்தராஜா அருண் ஆகிய நான் கௌரவ உறுப்பினர் பரமேஸ்வரன் காத்திருவன் அவர்களை வவுனியா மாநகர சபையில் பிரதிநிதித்துவமாக முன்மொழி එතුමා යෝජනා කරනවා. එතුමා ස්ථිර කරනවා. உங்களோட சம்மதம்? வேறு தெரிவுகள் இருக்கின்றனவா? ප්‍රේමදාස මහත්මයාව එතුමා උපනගරාධිපති වශයෙන් තෝරා පත් කරනවා. என்னுடைய சமர்த்தனை நன்றி வழிமொழி யாரு தெரிவு செய்தீங்க? பிரேமலதா. ස්ථිර කරන්නලු. வேறு தெரிவுகள் இருக்கின்றனவா? වෙනත් තෝරා ගැනීම තිබේද යෝජනා? வேறு தெரிவுகள் இல்லாத சந்தர்ப்பத்தில் சிவசுப்பிரமணியம் பிரேமதாஸ் மற்றும் பரமேஸ்வரன் கார்த்தி சுந்தரலிங்கம் அன்பு විරුද්ධ මතය ලැබුණා. அப்துல் லத்தீப் முகமது முனஃபர் ஃபாரூக் பர்ஷான் ரகசியவாகம் சிவசுப்பிரமணியம் பிரேமதாஸ் ரகசியவாகம் கந்தையா விஜயகுமார் රහසියවාකරන
கனகரத்னம் கிருஷ்ணதாஸ், ரகசிய வாக்கு லக்ஷனா நாகராஜன், ஜெயசேகர ஆராய்ச்சிக்கு நம்பிக்கை லலித் ஜெயசேகர, கலவல துங்க லேகம் லகே விபுலகுமார, சரி கட்டேரன் புலியான் சொல்றேன்னு ඔයාගේ නම වැඩි දෙවි කියන සමාවෙන්න කියලා ඉදුවේ කියලා. சிவலிங்கம் ரவீந்திரன், ஸ்ரீஸ்கந்தராஜா அருணன், பகிரங்க வாக்கு. சிவசோதி சிவசங்கர், ரகசியவாக்கு. உத்திரசிங்கம் யோகேஸ்வரி, வைரமுத்து வரதலட்சுமி, ரவீந்திரன் லக்ஷிகா, சஜீவினி அபிஷேக், நடராஜா தர்மரத்தினம், பரமேஸ்வரன் கார்த்திகன், சிவராமலிங்கம் கிரிதரன், முகமது ஷரீப் அப்துல் காஷிம், பகிரங்க வாக்கு. அப்துல் ரசூல் முகமது ரரீப், பகிரங்க வாக்கு. லத்தீப் முகமது முனஃபர், சிவசுப்பிரமணியம் பிரேமதாஸ். ஹாரிஸ் பர்சான், சிவசுப்பிரமணியம் பிரேமதாஸ். சிவசுப்பிரமணியம் பிரேமதாஸ், சந்தேகோ விஜயகுமார், சுப்பிரமணியம் பிரேமதாஸ் கனகரத்னம் கிருஷ்ணதாஸ், சிவசுப்பிரமணியம் பிரேமதாஸ் லக்ஷனா நாகராஜன், ஜெயசேகர ஆராய்ச்சிக்கு நம்பிக்கை லலித் ஜெயசேகர, கலவல துங்க லேகம் லகே விபுலகுமார, சிவலிங்கம் ரவீந்திரன், ஸ்ரீஸ்கந்தராஜா அருணன், பரமேஸ்வரன் கார்த்திகன். சிவசோதி சிவசங்கர், சிவசுப்பிரமணியம் பிரேமதாஸ். உத்திரசிங்கம் யோகேஸ்வரி, வைரமுத்து வரதலட்சுமி, ரவீந்திரன் லக்ஷிகா, சஜீவினி அபிஷேக், நடராஜா தர்மரத்தினம், பரமேஸ்வரன் கார்த்திகன், சிவராமலிங்கம் கிரிதரன், முகமது ஷரீப் அப்துல் பாரி, அப்துல் ரசூல் முகமது ரவி, பரமேஸ்வரன் கார்த்திகன். தலைமையாக என்னை தேர்ந்தெடுத்த என்னுடைய வட்டார மக்களுக்கும் விசேடமாக என்னுடைய கிராமமான திருநாளக்குட மக்களுக்கு தற்கண் நன்றிகளை பகிர்ந்து இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கிய எங்களுடைய கட்சிகளினுடைய வரிசையில் எங்களுடைய இலங்கை காங்கிரஸ் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் சத்தியலிங்கம் ஐயா அவர்களுக்கு உறக்க நன்றிகளோடு தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர்களான எங்களுடைய முத்துமோகன் சார் மற்றும் பிரசாத் பதிவுதி மற்றும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ செல்வம் அடைக்கல்நாதன் ஐயா அவர்கள் மற்றும் எங்களுடைய முன்னே நாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுசக்தி ஆனந்தன் ஐயா அவர்கள், அதே போன்று எங்களுடைய ஜனநாயக தேசிய கூட்டணியினுடைய தலைவர் கௌரவ உதயராசா அண்ணா அவர்கள் மற்றும் எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய எங்களுடைய எண் சார்ந்த கட்சி மற்றும் பங்காளி கட்சிகள் மற்றும் என்னை இந்த வவுனியா மண்ணினுடைய அடையாளம் வவுனியா மாநகர சபையினுடைய முதல்வராக தெரிவு செய்த என் சக 11 என்னுடைய ஆதரவு உறுப்பினர்களுக்கும் மற்றும் தேனிய உறுப்பினர்களுக்கும் ஊடகவியலாளர் மற்றும் ஆதரவாளர் அனைவருக்கும் எனது நன்றிகளை பகிர்ந்து தொடர்ந்து இந்த சபையில் அடுத்த தெளிவாக பிரதி மேயருக்கான பேச்சினை முன்னின்று நடத்துமாறு எங்களுடைய மதிப்பிற்குரிய எங்களுடைய ஆணையாளர்களிடம் இந்த முடிவாங்கியை கையெழுத்து